இது என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. மழை காலத்துல தவளை சத்தம் போடுறதுதான் இது. சரி, தவளை ஏன் குறிப்பா மழை காலத்துல இப்படி சத்தம் போடுது? அதுக்கு முன்னாடி தவளை எப்படி ஒலி எழுப்புதுன்னு பார்ப்போம். தவளை ஒலி எழுப்புறப்போ அதோட வாய்க்கு கீழே இருக்கிற பகுதியில பலூன் போன்ற தசை இருக்கும். அது விரிஞ்சு சுருங்குறதா பார்த்திருப்போம். தவளை நுரையீரல்ல இருந்து காற்று வெளிவரும் போது அதோட தொண்டையில இருக்கிற நாளங்கள் அதிரும். இதனால தான் சத்தம் வருது. சரி, விஷயத்துக்கு வரும். தவளை ஏன் மழை காலத்துல கத்துது? தவளை தன்னை ஈரப்பதத்தோட வச்சுக்க இண்டிடுகளா வாழுது. மழை பெஞ்ச உடனே ஈரக்காற்ற ஈரமணலை அனுபவிக்க வெளியே வருது. தவளை பல காரணத்துக்காக கத்துது. எதிரிகள் நடமாட்டத்தை கண்காணிக்க, நண்பர்கள் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க. குறிப்பா மழை காலத்துல தவளைகள் இனப்பெருக்கம் செய்யும் காலமாகும். எந்த தவளை சத்தமாவும் அடர்த்தியாவும் கத்துதோ அதோட வாரிசை பெண் தவளை சுமக்கும். அதனால் தான் தவளைகள் மழை காலத்துல கத்துது. இப்படி தவளைகள் கத்துவதால் அதோட இடத்தை பாம்பு கண்டுபிடிக்கும். இதை வச்சுதான் நம்ம முன்னோர்கள் தவளை தன் வாயால் கெடும்னு சொன்னாங்க. ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு தவளை கத்தினால் 1 மைல் தூரத்துக்கு கேட்குமா. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.